ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. God bless you. நன்றி அம்மா. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி உங்களுடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென். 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 நன்றி பாஸ்டர். ஆமென். நன்றி. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் நாங்கள் ஆராதனைக்கூடாக கடந்து செல்ல போகிறோம். அதற்கு முன்பாக 105வது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்லுவோம். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக. கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். அவருடைய தாசனாகிய ஆபிரகாமின் சந்ததியே, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய யாக்கோபின் புத்திரரே, அவர் செய்த அதிசயங்களையும் அவருடைய அற்புதங்களையும் அவர் வாக்கின் நியாய தீர்ப்புகளையும் நினைவு கூறுங்கள். அவரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவருடைய நியாய தீர்ப்புகள் பூமியெங்கும் விளங்கும். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். அதை யாக்கோபுக்கு பிரமாணமாகவும் இஸ்ரவேலுக்கு நித்திய உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தி உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். ஆமேன். நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நான் உம்மை ஸ்துதிக்கிறேன். இரக்கம் நிறைந்த எங்கள் தேவாதி தேவனாய், கிருபை நிறைந்தவராய் எங்களோடு இருக்கும் எங்கள் அன்பான தகப்பனே, உம்முடைய பாதத்தில் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு மனமாக உம்மை துதிப்பதற்காக, ஒரு மனமாக உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுவதற்காக உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரங்களின் நிழலில் நீர் எங்களை வைத்திருக்கிறதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உன்னதமான எங்கள் தேவாதி தேவனே, நீரே எங்கள் நம்பிக்கையும் நீரே எங்கள் புகலிடமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளங்கரங்களில் வரைந்து எங்களை வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை காணுகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் விசாரித்து நடத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இம்மட்டும் எங்களை நடத்தின தேவன், எங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கின தேவன். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று இன்றைய நாளில் உம்முடைய பாதத்தில் நாங்கள் பெயர் பெயராக மண்டியிட்டு பணிந்து உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய நாமத்தை ஆராதிக்கிறோம். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்த எங்கள் நல்ல தேவன் நேர். நாங்கள் உம்மேல் வைத்த விசுவாசத்திற்கு மேலாக எங்களுக்கு கிருபை அளித்த தேவன். அற்புதமான விதமாக எங்களை கரம் பிடித்து நடத்தின தேவன். கஷ்டமான பாதைகளில் எல்லாம் இலகுவாய் எங்களை நடத்தி வந்த தேவன். சுகத்தையும் பலத்தையும் தந்து உம்மை நடத்தும் தேவன் நேர். எங்களுக்காகவே, எங்கள் குடும்பத்திற்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக நீர் இவ்வுலகத்துக்கு வந்த தேவன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்த எங்களை நீர் வெட்கப்பட்டு போக விடாமல், புறம்பே தள்ளிவிடாமல் நீர் காத்துக்கொள்ளும் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காயோடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காயோடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே,
என் வாழ்வின் பாக்கியமே முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி நீர் யெகோவாயீரே எல்லாம் நீர் பார்த்து கொள்வீர். முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். யெகோவா ஷம்மா கூடவே இருக்கின்றீர். யெகோவா ஷாலோம் சமாதானம் தருகின்றீர். முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். பரிசுத்தர் பரிசுத்தர் பரலோக ராஜாவே எப்போதும் இருப்பவரே இனிமேலும் வருபவரே. முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நான் முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நன்றி ஆண்டவரே. முழங்கால் படியிட்டு உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் இரு கரங்களை உம்மை நோக்கி உயர்த்தி உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய நாமம் மகத்துவமானதென்று உம்மை ஆராதிக்கிறோம். இணையில்லாத தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மணவாளன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் உன்னதமான தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம். எங்கள் நீதிபரர் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எங்களுக்கு நீர் தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்காக தெரியப்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வலது கரம் எங்களை தாங்கி நடத்தி கொண்டு வாரதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கால்கள் வலுவாதபடிக்கு நாங்கள் நடக்கும் வழியை அகலமாக்கி தரும் தேவன். அகலமான பாதையில் விசாலமான பாதையில் எங்களை நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் கண்மலையான தேவன் நீர் துதிக்கப்படுவீராக. எங்கள் ரட்சிப்பின் தேவன் நீர் உயர்த்தப்படுவீராக. எங்கள் பரிசுத்தமான தேவன் நீர் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி போறோம் ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது என்று துதிகன மகிமை செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. வனாந்திரத்தில் வழியையும் அவாந்திர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொன்னவரே, அந்த வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அற்புதத்தின் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களை விசாரித்து நடத்தி கொண்டு வார தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சத்துருவின் கையில் இருந்து எங்களுக்கு விடுதலை தந்த தேவன். சத்துரு எங்களோடு போராடும் நேரங்களில் எல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாகி விடும் தேவன். உம்முடைய கரத்தில் வைத்து எங்களை காத்து கொள்ளும் தேவாதி தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். பிதாவினிடத்தில் எங்களுக்காக பரிந்து பேசும் தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்ற வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நான் உனக்கு மகாபெரிய பலமும் கேடகமுமாய் இருப்பேன் என்ற வார்த்தைகளுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்றவரே. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய சமூகம் எங்களோடு வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்றவரே. நீர் எங்களோடு கூட இருக்கிற தேவன். நீர் எங்களோடு கூட இருந்து மகத்துவமான காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
நான் உன்மேல் நோக்கமாயிருந்து உங்களோடு என் உடன்படிக்கையை நிறைவேற்றுவேன் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த நேரத்திலும் நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிற தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனத்தினாலும் நீர் எங்களோடு உடன்படிக்கை செய்த தேவனாயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உன் ஆயுச நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று சொன்னவரே, தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்து கொண்ட நாள் முதலாய் நீர் உமக்கென்று எங்களை முன்குறித்த தேவன். எங்கள் மேல் நீர் கண்ணோக்கமாய் இருக்கிற தேவன். எங்கள் சரீரம் நீர் வாழும் ஆலயமாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகல ஜனங்களை பார்க்கலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே. ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியிலும், திரளான ஜனங்கள் மத்தியிலும் எங்களை நீர் தெரிந்தெடுத்த தேவன். உம்முடைய பாதத்தில் நின்றுமை துதிக்க வைத்துக் கொண்டிருக்கிற தேவன். எங்களை உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த கரத்தின் நிழலில் வைத்து ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சகல விதமான ஆறுதலின் தேவனாய், துயரப்படுகிறவர்களுக்கும் சிறுமைப்பட்டவர்களுக்கும் ஆறுதல் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாங்கள் திக்கேற்று போய் நிற்கும் நேரங்கள் எல்லாம், நாங்கள் கண்ணீரில் நிற்கும் நேரங்கள் எல்லாம், நாங்கள் சிறுமைப்பட்டு போய் நிற்கும் நேரங்கள் எல்லாம் நீர் எங்களுக்கு ஆறுதலின் தகப்பனாக இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் சர்வ வல்லவ தேவனாய் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. கர்த்தர் சகல நோய்களையும் முன்னை விட்டு விலக்குவேன் என்ற அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எத்தனையோ வாத நோய்கள், கொள்ள நோய்கள் இந்த உலகத்தில் வந்த போதும் உம்முடைய பரிசுத்தமான கரத்தினால் எங்களை மூடி மறைத்த தேவன். அந்த நோய்கள் ஒன்றும் எங்களை அணுகாமல் நீர் காத்த கிருபைக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நீர் வாழச் செய்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன் தேவனானவர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு ஜாதிகளிலும், ஒவ்வொரு ஜனங்களிலும், ஒவ்வொரு தேசத்திலும் உமக்காக தெரிந்தெடுத்த எங்களை, உம்முடைய பாதத்தில் நின்று வாஞ்சியோடு உம்மை நாங்கள் தேடி வரும் எங்களை நீர் மேன்மைப்படுத்தி கனப்படுத்தும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் இருக்கும் ஒவ்வொரு தேசங்களிலும், அந்த தேசங்களில் நீர் எங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் போகும் போதும் வரும்போதும், போகும் இடமெல்லாம் எங்களை கனப்படுத்தி நீர் மேன்மைப்படுத்தி கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உன் கற்பத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கமாயிருந்து எங்களை காத்து கொள்ளும் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை ஆசீர்வதிக்கும் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்காக நீர் இறங்கி வரும் தேவனாக இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. போகையிலும் வருகையிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்ற வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். நாங்கள் போகும் போதும் வரும்போதும் எங்கள் கால்கள் தடுமாறாமல் நீர் தூதர்களை அனுப்பி காத்து கொள்ளுகிற கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உனக்கு எதிராக எழும்பும் உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக முறியடிப்பேன் என்றவரே. சத்துருவின் வழியாக வரும் எந்த விதமான ஒரு ஆயுதமாக இருந்தாலும், எந்த விதமான ஒரு பொல்லாப்பு விபத்துக்களோ இருந்தாலும், நீர் எங்களுக்கு முன்னே உம்முடைய சமூகம் சென்று சத்துரு எங்களுக்காக கொண்டு வரும் சத்துருவின் திட்டங்களை நிர்மூலமாக்கும் தேவனாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீ கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதித்து, தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை மேன்மைப்படுத்தின தேவன். எங்கள் எல்லைகளை விரிவாக்கி இன்னுமாய் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளாக எங்களை பிரித்தெடுத்து உம்முடைய பாதத்தில் நிற்க செய்தவரே. தாயின் கருவில் இருந்தே நீர் எங்களை பெயரை சொல்லி அழைத்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதத்தில் நின்று உம்முடைய நாமத்தை அப்பா என்று உரிமையோடு உம்மை கூப்பிட வைத்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை கைவிடாத தேவனாயும் எங்களை மறந்து விடாத தேவனாயும் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இதுவரையும் உம்முடைய வார்த்தைகள் மூலம் உம்முடைய பாதையில் எங்களை நடக்க வைத்த தேவாதி தேவனே, உம்முடைய வார்த்தை என்ற வெளிச்சத்தில் எங்களை இன்னும் நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கடந்த நாட்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்த தேவனே, உம்முடைய சிறகுகளின் நிழலில் எங்களை மூடிக்கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
ஆவியானவரே என் அன்பு நேசரே ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே என் அன்பு நேசரே ஆட்கொண்டு நடத்துமையா. உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும் வழிகள் கற்று தாரும். உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா. ஆவியானவரே என் அன்பு நேசரே ஆட்கொண்டு நடத்துமையா. கண்ணின் மணி போல காத்தருளும் கழுகு போல சுமந்தருளும். உந்தன் சிறகுகள் நிழல் தனிலே என்னாலும் மூடிக்கொள்ளும். ஆவியானவரே என் அன்பு நேசரே ஆட்கொண்டு நடத்துமையா. நியாய தீர்ப்பின் ஆவியானவரே சுட்டெரிப்பின் ஆவியானவரே பாவம் கழுவி தூய்மையாக்கும் பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே என் அன்பு நேசரே ஆட்கொண்டு நடத்துமையா. ஆம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில் நீர் அசைவாடி எங்களை ஆளுகை செய்யும் ஆவியானவராயிருப்பதற்காக உமக்கு நன்றி. திகையாதே கலங்காதே நான் உன் தேவன் என்று நீர் சொல்லும் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றவரே. நீர் மோசையோடு இருந்தது போல நீர் எங்களோடும் இருப்பேன் என்று சொன்ன தேவன், எங்களோடு நீர் கூட நடந்து வரும் பாதைகளுக்காக உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் எங்கு போகிலும் எங்களோடு நீர் கூட நடந்து வருகிற உம்முடைய தயவிற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இந்த நேரத்திலும் இருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களை சுற்றிலும் நின்று கண்மலையாக காத்துக்கொள்ளும் தயவிற்காக உமக்கு நன்றி. நாங்கள் இருக்கும் இல்லங்களை நீர் உம்முடைய ஜீவ ரத்தத்தை தெளித்து ஆசீர்வதித்து சுற்றிலும் தெளித்து ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வேன் என்றவரே. நீர் இதுவரையும் எங்களை அற்புதமான விதமாக நடத்தி கொண்டு வார தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்காக தெரியப்படுத்தின உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னேன். அந்த உண்மை உள்ள வார்த்தைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வாக்கு மாறாத தேவன் ஆண்டவரே, எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. தாழ்மையில் இருக்கும் எங்களை தயவாய் தூக்கி எடுத்தவரே, எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு ஜீவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை துதித்து பாடி ஆராதிக்கும் நேரங்களில் எல்லாம் எங்கள் மத்தியில் நீர் உலாவி வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவன் நீர் எங்களை இருளை வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகளை செம்மைப்படுத்தும் தேவாதி தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்களை மான்கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்துவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கைகளை நீர் திடப்படுத்தும் கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்யும் தேவன் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்யும் தேவன் நீரென்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் ஆண்டவரே. எங்களுக்காகவே இந்த மண்ணுலகிற்கு வந்த தேவன்,
எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை நீர் கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களுக்கெல்லாம் உம்முடைய செவிகள் திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் இரக்கமுள்ள தேவனும் மனதுருக்கம் நிறைந்தவருமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோக்கியமும் பரிபூரண சமாதானமும் தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த ஒரு குறைவும் இல்லாமல் நீர் எங்களை நடத்தி கொண்டு வார உம்முடைய மாபெரும் தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்தேன் என்றவரே. எங்களை பெயரை சொல்லி அழைத்த தேவன். நாங்கள் திகைத்து போய் நிற்கிற நேரங்கள் எல்லாம் எங்களை பயப்படாதே திகையாதே என்று சொன்ன தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் கண்ணீரில் நின்ற நேரங்கள் எல்லாம் உம்முடைய கரமங்கள் கண்ணீரை துடைத்த கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயம் கட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சத்துருவின் வல்லமைகளை எல்லாம் எதிர்த்து ஜெபிக்க எங்களுக்கு பலம் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்றவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பாதத்தில் நாங்கள் பயத்தோடும் பக்தியோடும் வாஞ்சியோடும் உம்மை தேடி வரும் நேரங்கள் எல்லாம் நீர் நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் நிழலிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் நீர். எங்கள் பலவீனமான நேரங்களில், எங்கள் வியாதியான நேரங்களில் எல்லாம் எங்களை குணமாக்கி எங்களை ரட்சிப்பை கண்டடைய செய்த தேவன் ஆண்டவரே. இன்னுமாய் உம்மை அறியாத ஜனங்கள் மத்தியிலும் இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் ஒலிக்க, தேசத்தின் எல்லைகளில் எங்கும் இயேசு என்ற வல்லமை உள்ள நாமம் ஒலிக்க நீர் கிருபை செய்ய வேணும் தகப்பனே. உம்முடைய சத்தத்திற்கு செவி மடுக்கும் போது வியாதிகள் பலவீனங்கள் எங்களை அணுக விடாமல் காக்கும் தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. எங்கள் குடும்பங்களின் பரிகாரியாய் மருத்துவராய் நீர். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் தகப்பனே. என்னமாய் உம்முடைய கரங்கள் எங்களை தலைகள் மேல் இடரிடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் எங்களை கலிகூற செய்யும் கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போகாமல் நீர் காத்துக்கொள்ளும் கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆபத்தான நேரம் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் நேரம் எல்லாம் இடுக்கண்களுக்கெல்லாம் விலக்கி எங்களை காத்து கொள்பவரே உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் பாவங்கள் சாபங்களை உம்முடைய தோளில் சிலுவ மரமாக சுமந்த தேவன். நாங்கள் சுகமாக வாழ்வதற்காகவே எங்கள் சாபங்களை நீர் ஏற்றுக்கொண்ட தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. பலியாகி என்னை மீட்டீரையா, பாவங்கள் சுமந்து தீர்த்தீரையா. ஒளியாய் வந்தீரையா ஐயா, ஒளியாய் வந்தீரையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். உந்தன் அன்பு போதுமையா, உறவோ பொருளோ பிரிக்காதையா. என்னேசர் நீர்தானையா ஐயா, என்னேசர் நீர்தானையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். அனுதின உணவு நீர்தானையா, அன்றாட வெளிச்சம் நீர்தானையா. அருட்கடல் நீர்தானையா, எனக்கு அருட்கடல் நீர்தானையா. அப்பா உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன்
நேசிக்கிறேன். ஒரு குறையின்றி நடத்துகிறீர், ஊழியம் தந்து மகிழ்கின்றீர். அருகதை இல்லை ஐயா, ஐயா, அருகதை இல்லை ஐயா. அப்பா, உம்மை நேசிக்கிறேன், ஆர்வமுடன் நேசிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மேல் வைத்த விசுவாசத்தின்படியும் நாங்கள் உம்மேல் வைக்கும் நம்பிக்கைக்கு ஏற்றதாயும் எங்களை ரட்சிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சத்துருவின் கிரிகைகள் ஒவ்வொன்றையும் அழிக்கிறதற்காகவே நீர் இவ்வுலகிற்கு வந்த நல்ல தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்த ஆவியினால், பரிசுத்த நாமத்தினால் சத்துருவின் சகல கிரிகைகளும் அழிக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது சத்துரு நடுங்குவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. வியாதிகள் விலகி ஓடுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். மரணக்கட்டுக்கள் எல்லாம் அறுபட்டு போவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை சூழ்ந்து கொள்ளும் சத்துருக்கள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் முறியடிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமித்து சீறுகிறவர்களின் ஆரவார ஒலி அடங்குவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு என்ற அந்த வல்லமையுள்ள நாமம், பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமம், அற்புதம் நிறைந்த அந்த நாமம் ஒவ்வொன்றிலும் எங்களை காத்து நடத்துவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பலத்த கரத்தை நாங்கள் காண செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் வல்லமைகள் ஒளிந்து போவதை, இயேசு என்ற வல்லமை உள்ள நாமத்தினால் அழிவதை, நிர்மூலமாக்குவதை நினைத்துமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றித்தரும் தேவாதி தேவனே, நீர் வசனித்த ஒவ்வொரு வசனங்களையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றி தரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஐயா. ஒவ்வொரு நாட்களையும் நீர் நன்மைகளால் முடிசூட்டும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒளிந்தாலும் உம்முடைய வார்த்தைகள் மாறாத வார்த்தைகளாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு வார்த்தையிலும் நீர் உயிருள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆவிக்குரிய தேவனாய் எங்களை நீர் ஆளுகை செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் தேவன் நீர், எங்களுடைய தேவன் நீர் என்று உம்மை உம்முடைய பாதத்தில் வந்து நின்று அப்பா என்று உரிமையோடு கூப்பிட வைத்த தேவன். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் நடந்து மக்கள் மேன்மை பாராட்ட செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நினைப்பதற்கும் அதிகமாக எங்களுக்கு கிருபை செய்யும் தகப்பன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களுக்கு கிருபை அளிப்பவரே உமக்கு நன்றி. சத்துருவால் நாங்கள் தோற்கடிக்கப்படாது எங்களை நீர் காத்துக்கொள்ளும் தயவிற்காக உமக்கு நன்றி. தெளிந்த புத்தியை தருபவரே உமக்கு நன்றி. எங்களை ஆலோசனையின் கர்த்தாவாக இருந்து எங்களை போதித்து நடத்துகிறவரே உமக்கு நன்றி. ஞானத்தை தந்தங்களை நடத்துகிறவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை எங்களுக்காக செய்த தேவனே, நீர் நன்மைகளின் நாயகன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நன்மையும் கிருபையும் எங்களை தொடரை செய்யும் தூயாதி தூயவர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தரும் தேவன் நீர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்காகவே சிலுவை மரத்தை தோளில் சுமந்த தேவன் நீர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் வியாதியோடு பலவீனங்கள் நேரம் இருக்கும் நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு விடுதலை தந்த தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் கவனமாக செவிமடுக்கும் எங்கள் நல்ல தேவனே, எங்கள் விண்ணப்பங்களுக்கு உம்முடைய செவிகள் திறந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரமான எங்கள் தேவாதி தேவன் நீர். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடை கற்களிலும் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பாதத்தில் நாங்கள் மண்டியிட்டு நிற்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு நன்றி. கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே.
ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்தின தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் பாதைகளில் எங்களை நடத்தி கொண்டு வரும் தேவாதி தேவனே உமக்கு நன்றி ஐயா. நன்மைகளை செய்யும் தேவனாயிருப்பதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய கோலும் தடியும் எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்மலையான தேவாதி தேவனே, எங்கள் உயர்ந்த அடைக்கலம் நீராயிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உன்னத தேவனே உம்மை ஆராதிக்கிறேன். தூயாதி தூயவருடைய நாமம் துதிக்கப்படுவதாக. உன்னதமானவருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரையும் எங்களை கைவிடாமல் எங்களை காத்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் துணையாளனாய் எங்கள் இணையாளனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். செய்த நன்மைகள் நினைக்கின்றே, நன்றியோடு துதிக்கின்றே. நான் நன்றியோடு துதிக்கின்றே. கைவிடாத என் நாயனே, என்னை கைவிடாத என் நாயனே, என் கல்வாரி நாயகனே. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். துணையாளனே, துணையாளனே, இணையில்லா மணவாளனே, என் உணவாக வந்தீரையா, என் உயிரோடு கலந்தீரையா. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். உம்மைத்தானே பற்றி கொண்டேன், உந்தோளில் அமர்ந்து விட்டேன். நான் உந்தோளில் அமர்ந்து விட்டேன். உந்தன் சிறகுகள் நிழல் தனிலே உலகத்தையே மறந்து விட்டேன். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். நான் ஆர்வமுடன் நாடுகிறேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம், நான் உயிர் வாழும் நாட்களெல்லாம் உன் நாமம் சொல்வேனையா. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேன் நான். நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளில் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.